Hello everybody, this is 10% coder. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சால்வ் பண்ண போகிற ப்ராப்ளம் வந்து ஃபிட்ஜெட் ஸ்பின்னர். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேட்டில் 2ல் இருக்க 17th ப்ராப்ளம். ஸோ இந்த ப்ராப்ளமில் பார்த்தீங்கன்னா 4 சர்க்கிள்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ 4 சர்க்கிள்ஸ் இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சே நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸோ சால்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் பாடியில் இருக்க மார்ஜின் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ ஒன்ஸ் பாடியில் இருக்க மார்ஜின் ரிமூவ் பண்ண பிறகு ஸோ நெக்ஸ்ட் இதை சர்க்குலர் எலிமெண்ட்டாக மாற்றிக்கோங்க. பார்டர் ரேடியஸ் 50%. ஸோ பார்த்தீங்கன்னா சர்க்கிளாக மாறிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பெருசாக இருக்குது. ஸோ இதை மூவ் பண்ணி நம்ம ஆக்சுவல் சைஸ் என்னென்னு கண்டுபிடிப்போம். பொசிஷன் அப்சல்யூட். ஸோ லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பிக்சல்ஸ், டாப்லேருந்து ஒரு 100 பிக்சல்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பெருசாக இருக்குது. ஸோ குறைப்போம் கொஞ்சம். ஸோ 50-50 போட்டிங்கன்னா ரொம்ப சின்னதாக வருது. ஸோ 75 போடுவோம். 75 பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப பெருசாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 75 ஆக்சுவலாக அந்த பார்டரோட சேர்த்து வருது. ஸோ அப்படின்னா 60 வச்சு பார்ப்போம். 60லேருந்து லெஃப்டில் ஒரு 110, டாப்ல ஒரு 5 பிக்சல்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா சைஸ் கரெக்டாக வருது. ஸோ சைஸ் வந்து 60 பிக்சல்ஸு. ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து பார்டர் ஆட் பண்ணணும். ஸோ பார்டர் ஆட் பண்ணலாம். ஸோ பார்டர் ஐ திங்க் 10 பிக்சல்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது. சாலிட் இதுக்கு க்ரீன் வைக்கிறேன். ஸோ பார்டர் போட்டனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ லெஃப்டில் கொஞ்சம் குறைப்போம். 100 கரெக்டாக இருக்குது. இதில் ஒரு 110 பார்த்திங்கன்னா. ஸோ ரெண்டு இதுலையுமே 10 குறைச்சேன். ஸோ கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் சர்க்கிள் எலிமெண்ட். ஸோ இதே பார்த்திங்கன்னா நான் வந்து 4 காப்பி க்ரியேட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட் இது சர்க்கிளாக மாற்றிக்கிறேன். சர்க்கிள் ப்ளஸ் சர்க்கிள். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சர்க்கிள் லெஃப்ட்டு, இது வந்து சர்க்கிள் ரைட்டு, இது சர்க்கிள் அப், இது சர்க்கிள் டவுன். ஸோ இந்த மாதிரி 4 இது வச்சு சால்வ் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கிள் லெஃப்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 எலிமெண்ட் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ லெஃப்ட்டு ரைட்டு டாப்பு பாட்டம். ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ இதேமாரியே ரைட் சைடுக்கும் க்ரியேட் பண்ணோம். ஸோ இதை அப்படியே காப்பி பண்ணி ஸோ டாட் லெஃப்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதேமாரியே பார்த்தீங்கன்னா ரைட்டுக்கும் க்ரியேட் பண்ணுறேன். ரைட்டு. ஸோ மோஸ்ட்லி இதுவும் பார்த்தீங்கன்னா அதே தான் இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷனில். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து டாப் க்ரியேட் பண்ணுவோம். திங்க் டாப்புக்கு நம்ம தான் ஃபிகர் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு டாப்புக்கு க்ரியேட் பண்ணலாம். ஸோ டாப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தான் புதுசாக வேல்யூஸ் எல்லாமே செட் பண்ணணும். ஸோ டாப்பு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம். லெஃப்ட்டு. ஸோ டாப்லேருந்து ஃபஸ்ட்டு இது பண்ணலாம், குறைப்போம். ஒரு 75 கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லெஃப்டில் வந்து ஒரு 125, 50, 75, 170, திங்க் 160 கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். டாப்பில் வந்து ஒரு 70, 60, 60க்குமே இதுவாக இருக்குது. 55 கொடுத்து பார்ப்போம்.
55க்குமே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. 58 திங்க் 58 கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ கரெக்டாக தான் மேட்ச் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு பாட்டம் க்ரியேட் பண்ணுவோம் இதே மாதிரியே. ஸோ இதுக்கு வந்து பாட்டம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது பாட்டம்லேருந்து வரும். ஐ திங்க் கரெக்டாக எல்லாமே வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கலர்ஸ் நான் இப்போ சேஞ்ச் பண்ணிப்போம். ஓகே, ஸோ பார்டர்ஸ். ஸோ பார்டர் பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிளுக்குமே ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கணும். ஸோ பார்டர் இங்கேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சர்க்கிளுக்கும் பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ ஒரு சர்க்கிளுக்கும் பார்த்திங்கன்னா பார்டர். ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர். ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு வந்து இந்த பிங்க். ஓகே, ஸோ அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டார்க் ப்ளூ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கலர் வந்து இதுக்கும் டார்க் ப்ளூ தான் இருக்குது. ஸோ பேக்ரவுண்டும் காப்பி பண்ணி எல்லா சர்க்கிளுக்கும் யூனிக்காக கொடுத்துக்கிறேன். ஸோ லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்கலாம். டாப்புக்கும் பாட்டப்புக்கும் இந்த கலர். பேக்ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ. பேக்ரவுண்டுக்கு வந்து டார்க் ப்ளூ. ஐ திங்க் இது கொஞ்சம் மர்ஜ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா மவுஸ் கர்சருக்கு லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடிக்குது. ஸோ இது கொஞ்சம் மேலே தூக்கணும்னு நினைக்கிறேன். சவுண்ட் கரெக்டாக வருது. யூஸ்வலாக 5ஸில் தான் வரும் நம்பரு. இது என்னமோ 7, 8லலாம் வருது. ஓகே, இது கரெக்டாக வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நடுவில் இருக்கிறது மட்டும் கிரியேட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த இது எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு ரெக்டாங்கிள் எலிமெண்ட் க்ரியேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இங்கே டிஃபைன் பண்ணிக்கிறேன். ரெக்டாங்கிள். ஸோ ஃபஸ்ட்டு இதுலேருந்தே காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வரும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும், இந்த சென்டருக்கு எடுத்துகிட்டு வரணும். ஸோ லெஃப்டில் வந்து ஒரு 25, டாப்லேருந்து ஒரு 100 பத்தலை, 125 போடுவோம். 125 திங்க் இது குறைக்கணும்னு நினைக்கிறேன். ஹைட்டு குறைக்கணும், ஏன்னா இங்கே வெளியில் கொஞ்சம் நீட்டிட்டு தெரியுது. ஸோ அதுக்கு வந்து ஹைட் வந்து 15 குறைச்சி பார்ப்போம். இதுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அண்டு வித்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம், 65. ரைட் சைடு பிரச்சனை இல்லை, லெஃப்ட் சைடு மட்டும் அடி வாங்குது. ஸோ லெஃப்டில் ஒரு 170 போடுவோம். இங்கே கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சப்மிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதெல்லாம் எடுத்துடுறேன் கடைசியில்.
ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா 100% மேட்ச் வருது. ஸோ இதுதான் சொல்யூஷன். ஸோ ஃபுல்லாக ஒரு தாட்டி காமிச்சிடுறேன். ஓகே, ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன். ஸோ இதில் ஆக்சுவலாக கொஞ்சம் மைனராக சில இது இருக்குது, பட் இருந்தாலுமே 100% மேட்ச் வந்துச்சு. ஸோ இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சால்வ் பண்ணணுன்ட்டு நம்மளுக்கு நீட் இல்லை. ஸோ இதை விட பெட்டராக நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள், இல்லை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சொல்யூஷன் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை இதை விட பெட்டர் சொல்யூஷன் இருந்தாலும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஸோ until then, thank you and bye.